வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பட்டதாரி விவசாயி. பார்த்துருப்பீங்க துளசி செடி காமிச்சேன். எதுக்காக அந்த துளசி செடி காமிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, மழை பாருங்க அடிச்சு ஊற்றுது. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளாக உடம்பு சரியில்லை, ஒரே இருமல். மழை நல்லா நனைஞ்சங்காட்டின்னு நினைக்கிறேன், ஒரே இருமல். என்ன பண்ணணும்னு தெரியல. அப்புறம் நமக்கு எப்படி இருந்தாலும் நம்ம உடம்பு கண்டிஷனுக்கு 3 நாள் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிருங்க. இப்போ ஒரு மழை நினச்சிட்டு இருக்கேன். எதுக்காக நான் துளசி காமிச்சேன்னு வச்சுக்கோங்க, இதுதான் என்னோட இம்யூன். இதை சாப்பிட்டே தான் பார்த்தீங்கன்னா நான் 3 நாள் இருமல், 3 நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தது பூரா இந்த துளசி வெத்தலை நேச்சுரல் வைத்தியம் வச்சே தான் இது பண்ணேன். அப்புறம் ரெண்டு டேப்லெட் மட்டும் மெடிக்கலில் வாங்கி சாப்பிட்டேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்போ நான் போய் ஆஃப் பண்ணிடலாம். அதனால தான் கொஞ்சம் வீடியோக்கெல்லாம் கொஞ்சம் தாமதமாக இருக்க காரணம் என்னென்னா, உடல்நிலை சரியில்லை மற்றும் பார்த்திங்கன்னா மழை வேலை தோட்டத்தில். இதனால் சரியான எப்படி சொல்கிறது, நிறைய இன்னல்கள் சங்கட்டங்கள் எல்லா கஷ்டங்களையும் சந்தித்து எனக்கு வீடியோ எடுக்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் எப்படி சொல்கிறது டிலே ஆகிற காரணம் அதுதாங்க. கவலைப்படாதீங்க, நான் இன்னும் மேலும் மழை நின்று ஃபுல்லாக வீடியோ போடுவேன். மழை எப்படி ஊற்றுதுன்னு.